ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு த சேனல். நான் உங்கள் ரூமிங் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 7:15 ஆகுது. நான் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து கோயம்பேடில் இருக்க நேஷனல் ட்ராவல்ஸ் முன்னாடி வந்திருக்கேன். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸோட போர்டிங் பாயிண்ட்டு. ஆஃபீஸியாக தமிழில் பார்த்தோன்னே என்ன வண்டியும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது வரையும் எனக்கு தெரிஞ்சு யாரும் ட்ரை பண்ணல இந்த வண்டியை. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3-4 months கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக இந்த வண்டி ட்ரை பண்ணணும்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ T2D ட்ராவல்ஸோட வந்து ஸ்கேனியா ஏசி செமி ஸ்லீப்பரில் MultiAxle வண்டியில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறோம். பஸ்ஸு பார்த்திங்கன்னா வந்து ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணல. வண்டி வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ வேளச்சேரி சைடுனா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாவலூர், சோழிநல்லூர், அந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வர பீப்புள்ஸ் எல்லாமே வந்து அங்கே ஈஸியாக அவைல் பண்ணிக்கலாம். அங்கே வந்து டேரெக்டாக எலக்ட்ரானிக் சிட்டியில் இறங்குறதுக்கு வசதியாக இருக்க மாதிரி சர்வீஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வந்து கோயம்பேட்டில் வந்து 7:15 டைம், இப்போ வந்து 7:20 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ வந்து ட்ராக்கிங் இருக்குது. ட்ராக்கிங்கில் வந்து செக் பண்ணேன். ட்ராக்கிங் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து கோயம்பேடு வந்து 7:10 வந்து வந்துருச்சு அப்படின்னு போட்டுருக்காங்க. கால் வந்து 7:05 எனக்கு கால் பண்ணாங்க. சரி, இந்த மாதிரி வந்து இங்கே வந்து நின்றுங்க, பஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. வெயிட்டிங் ஃபார் த பஸ். எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே ஆக்சுவலி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இன்னும் அப்படியே பஸ் எல்லாமே நின்றுருக்குது. ஸோ அதனால் பின்னாடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் see. So guys, without further ado, enjoy the travel virtually with me all the way from the capital city of Tamilnadu, Chennai, to the capital city of Karnataka, Bangalore, in 3, 2. You better watch out if your enemy's a road ahead of full prophecy to be the greatest beast the world has ever seen. I feed him every day like the bones clean. I feed him all the hate and he grows mean. He gets claws real big, pissed off quick, and if you cross him you might drop dead. Metaphorically, of course, settling the sword, never getting bored, loves the blood and gore, always wanting more freedom from the source. They don't really understand until they feel the force departed. If you start shit, you'll be heartless in the darkness, torn apart quick, you left scars ripped, you'll be chewed up and discarded. And this world ain't right, won't accept it. Welcome to T2D Travels. ஹாய்ண்ணா. ஹாய். உங்கள் பேருண்ணா? நரேஷ். எந்த ஊர்ண்ணா நீங்கள்? வேலூர் பக்கத்தில் குடியாத்தம். எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்டு? ஒரு 19 years மல்ட்டியில் வந்து ஒரு அரௌண்ட் 12 years. இல்லை ட்ராவல்ஸ்லாம் முன்னாடி இருந்திருக்கீங்கண்ணா? ஹெட்ரானில் இருந்தேன். அப்புறம் கேரளா லைன்ஸ் எஸ்ஆர்எஸ்ல இருந்தேன். என்னண்ணா பஸ் வந்து வேளச்சேரி. ஓகே. வேளச்சேரியில் ஸ்டார்ட் பண்ணால் கோயம்பேடு அடுத்து மதுரை, பூந்தமல்லி, வேலூர் அடுத்து கிருஷ்ணகிரி, ஆம்பூர், கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர். இல்லை இப்போ ஜென்ரலாக இந்த டைமில் சென்னையிலேருந்து பெங்களூர் மினிமம் எவ்வளோ டைம் ஆகும்? 5.5 hours to 6 hours கண்டிப்பாக ஆகும். கண்டிப்பாக. ஸோ வந்து எந்த பஸ்ஸாக இருந்தாலும் 5.5 hours to 6 hours. சரி, 7 hours ஆகலாம். டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா 7 hours ஆகலாம். இப்போ டிராஃபிக் இல்லைன்னா 5.5 hours. சரி, தேங்க்ஸ்ண்ணா. டைம் 7 டைம் 7 ரூபா போகுது. இன்னும் வந்துட்டு வர ஒயிட் ரோஸா? ஹலோ, அம்மா செல்ல மெசேஜ் இல்லை சொல்லி டோர் ஓப்பன் செய்யுங்க. ரீசார்ஜ் மெசேஜ் டோர் ஓப்பன் செய்யுங்க. பேக் இந்த பெண்ணை எத்திப்பேட்னு சொல்லி தனிங்க பேக்லாம்
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா டைம் வந்து 10:30 ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வேலூர் தாண்டி ஆனந்தாஸ் வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பிரேக் ஸ்டாப் நிப்பாட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து 10:10க்கு பிரேக்ஃபாஸ்ட் போட்டாங்க, 10:15க்கு பிரேக்ஃபாஸ்ட் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. யூஸ்வல் டைமிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங் வந்து 4 o'clock ஃப்ரம் வேளச்சேரியிலேருந்து எடுத்து மார்னிங் 10:30, 11 something போல் வந்து they will be reaching for Majestic actually. தென் வந்து ரிட்டன் மறுபடியும் 5 o'clock எடுத்து நைட் வந்து midnight 12 o'clock வந்து they will be coming back to Chennai. அதுதான் பார்த்தீங்கன்னா யூஷுவல் ஸ்கெடியூல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கு வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக் இருக்காது, நான் ஸ்டாப்பாக வண்டி போகும். நைட்டுக்கு மட்டும் டின்னர் பிரேக் வந்து அரௌண்ட் 9 o'clock சம்திங் நிப்பாட்டுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைமிங் ஃபஸ்ட் ஸ்கெடியூல், பிகாஸ் வந்து இன்றைக்கி வந்து May 1st, அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 trips இன்றைக்கி ரன் பண்ணுறாங்க. மார்னிங் 7:15 மறுபடியும் போயிட்டு மறுபடியும் 4 o'clock எடுத்துகிட்டு வந்துட்டு நாளைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் 1 o'clock வந்து ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த 10 o'clock டைம் 7 o'clock அங்கேருந்து எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஆர்கேகே இன்றைக்கி ஸ்பெஷல் ஸ்டூடியோ அண்ட் டிஎல்டி பார்த்தீங்கன்னா யூஸ்வல் டைமிங் அண்ட் T2D இன்றைக்கி முன்பே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பிரேக் போட்டிருக்காங்க. இது வந்து அந்த நாமினல் டைமிங் மேட்ச் ஆகுது. அண்ட் இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இதுக்கு முன்னாடி 9 o'clock போடலன்னா இந்த இடத்துல வந்து டுவர்ட்ஸ் பெங்களூர் வந்து நாட் மச் ஆஃப் பிரேக் ஸ்டாப், ப்ராப்பராக ஒரு பஸ்ஸு பார்க் பண்ணி ஒரு பஸ்ஸுக்கான பிரேக் ஸ்டாப் மாதிரி இருக்காது, நம்ம SCTC பிரேக் ஸ்டாப் மாதிரி தான் இருக்கும். ஃப்ரம் பெங்களூர்லேருந்து வரும்போது உங்களுக்கு நிறைய பிரேக் ஸ்டாப் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரூ சொன்னாங்க. அண்ட் இதுக்கு அது பார்த்தீங்கன்னா 3.5 hours டிரைவ் தான் பெங்களூருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே போயிட்டுருக்காங்க. இங்கே பிரேக் ஸ்டாப் பற்றி சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு நல்ல பிளேஸ். வந்து திஸ் இஸ் லைக் MSRTCயோட பழைய வண்டி தான், ஆனால் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் ஜாம் அப்படின்னா எப்படி வந்து க்ரூ வந்து லைக் ட்ராவல்ஸ் வந்து செம்ம சூப்பராக வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. And now we are about to start. வாங்க கண்டினியூ பண்ணலாம் vlog. Falling short, diving deep. Where is the water taking me? Trying hard, bittersweet. Cabin fever spilling me. I want to hold on to something greater. I feel the waves come crashing in. காலையில் போகிறதால ஏற்றுறாங்க. ஆண்டனி இவ்வளோ பேசக்கூடாது அப்படின்னா ஆண்டனி பேசக்கூடாதுன்னு அப்பா பார்த்துட்டு எவ்வளோ ஏசி வாங்குற வண்டி பிஸ்னஸ் ஆனதும் எவ்வளோ அமௌண்ட் ஏதாவது தெரிஞ்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வண்டி போனதுக்கு ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து சூப்பராக வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஆரஞ்சு கலர் ஸ்க்ரீன்ஸு அது பார்த்திங்கன்னா அந்த இது பட்டு வெயில் பட்டு உங்களுக்கு வந்து லைக் ஃபாரிஷ் லுக் கொடுக்குது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஒரு எல்லோ கலர் பிளாங்கெட், நல்லா ஒரு திக்கான பிளாங்கெட். டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கேட்குற டெம்பரேச்சர் வைக்கிறாங்க, லைக் வந்து இஃப் யூ 22 நார்மலாக வைக்கிறாங்க. பட் இஃப் யூ ஃபீல் லைக் இட்ஸ் நாட் கோல்ட் இனஃப் கேன் ஆஸ்க். அண்ட் க்ரூ வந்து ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. க்ரூ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான க்ரூ தான். பார்த்திங்கன்னா வந்து சிங்கிள் டிரைவர் க்ரூ ரமேஷனா அண்ட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நரேஷனா வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இவங்க 2 பேரில் யாராச்சும் தான் இருப்பாங்க. அண்ட் அது தவிர பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹெட்ரெஸ்ட் கவர். ஸோ லாஸ்ட் ரோடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காஃப் சப்போர்ட் இருக்காது தெரியும், மற்ற ரோடெலாம் வந்து காஃப் சப்போர்ட் இருக்குது. அண்ட் அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளக் டைப் சார்ஜர்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இட் யூஸ் டு ஒர்க் இல்லை, இட்ஸ் மென்ட் ஃபார் ஒன்லி ஃபார் ஃபோன் சார்ஜிங். கிளியராக வந்து போட்டிருப்பாங்க நிறைய பஸ்ஸஸில். ஸோ அதனால் வந்து டோன்ட் யூஸ் இட் ஃபார் லேப்டாப் சார்ஜிங். ஸோ லேப்டாப் சார்ஜிங் ஆனால் வந்து அது ஷார்ட் ஆகிடுச்சு. ஸோ தேர் பி ஃபிக்ஸிங் தி இன்வெர்ட்டர். அதனால் வந்து சார்ஜர் ஒர்க் ஆகலை. ஸோ எப்பவுமே பார்த்திங்கன்னா ஃபோனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, பவர் பேங்க் ஆல்சோ யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக்கர்ஸ் ஹேமர்
வந்து கிளாஸ் உடச்சிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் அங்கே இருக்குது. அண்ட் தேர் இஸ் அன் எமர்ஜென்சி எக்ஸிட் இன் ஹியர் பேக் அண்ட் அந்த ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரிப் டைப் லைட்டிங்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் டைப் ஸ்ட்ரிப் டைப் லைட்டிங்ஸ். இங்கேயும் வெளியிலேருந்து பார்க்கும்போது நைட்டில் வந்து சூப்பராக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து சேம் அதே உங்களுக்கு அந்த இந்த ரெகுலேட்டிங். இது பார்த்திங்கன்னா 53 கான்ஃபிகரேஷன் 14.5 மீட்டர் வண்டி. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ரெக்ளைனிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி நிறைய இதில் காமிச்சிருப்பேன். சூப்பரான ஒரு கம்ஃபர்டபுளான ரெக்ளைனிங். இட்ஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் இனஃப். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ், பட் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து மூவிக்கான ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. டிவி இருக்குது. ஸோ டிவியில் பார்த்தீங்கன்னா மூவி ப்ளே பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏசி வெண்ட் அட்ஜஸ்டபிள் டைப். உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடுக்கு வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண முடியல, பட் ரைட் சைடுக்கு வந்து இருக்குங்க. விண்டோ சைட் புக் பண்ணிங்க சூப்பராக உங்களுக்கு குளிக்கணும். ரீடிங் லேம்ப்ஸ் இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க, ஒரு கனெக்ஷன் கொடுக்கல. ஸோ கைஸ் அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து மெஜஸ்டிக் ரீச் ஆகிட்டோம். டைம் வந்து 2:10 ஆகுது. பார்த்தீங்கன்னா வந்து வண்டி வந்து 12:55 ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா ரெட் பஸ் டைமிங். கணக்கு படி பார்த்தா கூட 5 hours 15 minutes இல்லை. அவங்க வந்து டைமிங் வந்து தப்பாக போட்டேன்னு சொல்லிட்டாங்க குரூப் ஸ்டார்டிங் வண்டி ஏறும்போது. அண்ட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ்ஸோட டைமிங்ஸ் இல்லை. நான் வந்து ரெஸ்ட் ஸ்டாப்பில் சொன்ன மாதிரி தான் அது வந்து பர்ஃபெக்டாக ஆன் டைம் ஸ்கெடியூல் தான் எப்பயும் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆஸ் வெல் அஸ் ரெட் பஸ்லையும் நான் பார்த்துறேன். அந்த அவங்களோட ரேட்டிங்ஸ் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் த சேம் ஒன்லி. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து டுடேஸ் May 1st. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ் எல்லாமே இன்றைக்கி நைட்டு டேலேருந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் எல்லா பஸ்ஸுமே the fare was too high. This is the only bus with the lesser fare. ஸோ ஃபேர் டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இந்த பஸ்ஸோட ஃபேர் வந்து 600 rupees ப்ளஸ் ஜிஎஸ்டிலாம் சேர்த்து 630 rupees தான் இருக்கிறதுலே லோவஸ்ட்டு. இந்த மற்ற எல்லா மல்டிஸுமே மினிமம் 1000 rupees போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்கனாலும் சரி, இல்லை பெங்களூர்லேருந்து சென்னை வரீங்கனாலும் மார்னிங் டைமில் நீங்கள் கண்டிப்பாகவும் அட் சேம் டைம் ஈவினிங் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஃபெஸ்டிவ் டைமில் எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரிப்ஸ் போட்டாங்கன்னா அந்த டைமில் இந்த 5 hours 15 minutes அந்த மாதிரி டைமிங்ஸ் போட்டாங்கன்னா வந்து கண்டிப்பாக மேட்ச் பண்ண முடியாது. நாட் ஈவன் திஸ் எந்த வண்டியாக இருந்தாலும் மேட்ச் பண்ண முடியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது சொல்லிட்டாங்க வண்டி இருக்கும்போது. நான் வந்து இந்த வண்டி ப்ரைஸ் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சீரியஸாக பார்த்தீங்கன்னா வந்து வண்டியும் சரி, சேம் டைம் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து த லுக் இட்ஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். இது வந்து ஒரு நார்மல் நீங்கள் வந்து சேனல் பார்த்துருக்க மாட்டீங்க. வண்டி ஆரஞ்சு கலர் ஸ்க்ரீன்ஸு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங், இன்டீரியர் லைட்டிங்ஸ் எல்லாமே சூப்பர். ஒரு டெடிக்கேஷனோடு பண்ணியிருக்காங்க. அந்த இந்த லெவல் டெடிக்கேஷன் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஃபேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வந்து ஓனர் வந்து ஒரு பஸ் ஃபேன். ஸோ ஜஸ்ட் லைக் தட் வந்து யாரும் வந்து வண்டி எடுத்து ஓட்டுறதில்லை. ஸோ வந்து எஸ் பீன் ஆஸ் அ பஸ் ஃபேன் அண்ட் பஸ் ஃபேனாக இருந்து ஒரு கஸ்டமர் மாதிரியும் இருந்து தான் வந்து எஸ் கம் டு திஸ் ஃபீல்ட். ஸோ வந்து அவருக்கு வந்து ஒரு அப்ரிஷியேஷன் அஸ் வெல் அஸ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி புகழ்ந்து பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. பட் ஆக்சுவலி த பஸ் இஸ் ரியலி great. Thank you so much for watching. I see you soon in another vlog. Until then, bye bye, tata, see you, take care from Sri.